Hi friends, welcome back to my channel என் சமையல் உன்வசம். இன்னைக்கு நம்ம fridge cleaning வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காம subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற bell ஐகானை press பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். என்னோட fridge பாத்தீங்கன்னா clean பண்ணி 1 month ஆகுது. வீடியோக்காக 1 month நான் clean பண்ணாம வச்சிருக்கேன். Monthly once நீங்க clean பண்ணி வச்சிட்டீங்கன்னா fridge வந்து எப்போதும் புதுசு மாதிரியே வச்சிருக்கலாம். இந்த fridge வாங்கி 3 years ஆகுது. ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 20 minutes முன்னாடியே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் இருக்கிற ஸ்டோரேஜ் ட்ரேலாம் எடுத்துடலாம். ஃப்ரீசரை நார்மல் மோடுக்கு மாற்றியாச்சு. இதில் இருக்கிற கொஞ்சம் ஒட்டி இருக்கிற ஐஸ்லாம் வந்து மெல்ட் ஆகிட்டு வருது. 20 minutes முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நார்மல் மோடுக்கு வந்துடும். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணதுனால உங்களுக்கு கூலிங் வந்து நார்மல் மோடுக்கு வந்துடும். உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற ட்ரேலாம் எடுத்து ஊற வச்சு வாஷ் பண்ண போகிறேன். ப்ரில் லிக்விட் யூஸ் பண்ண போகிறேன். ட்ரேலாம் ஊற வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊற வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு காலி கொலின் பாட்டிலில் கொஞ்சமாக லிக்விடு அடுத்தது கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி பழைய பனியன் கிளாத் இருந்ததுன்னா அதால நம்ம துடைச்சிக்கலாம். இந்த மாதிரி பனியன் கிளாத்ல துடைக்கும் போது ஃப்ரிட்ஜ் வந்து கீறல் விழாம இருக்கும். கரெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ துடைச்சி எடுத்துடலாம்.
இந்த ஓரத்தில் இருக்கிற ரப்பர்லாம் கொஞ்சம் அழுக்காக இருக்கிறதுனால ப்ரஷ் வச்சு தொடச்சிக்கலாம். சுற்றி இந்த ரப்பர்லலாம் ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம். ஸ்ப்ரே அடிச்சுட்டு ப்ரஷ்ஷால் தேய்ச்சி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். வினிகர் போட்டு நல்லா க்ளீனாக தொடச்சாச்சு. அடுத்தது கொலின் போட்டு ட்ரையான துணியில் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கலாம். கொலின் போட்டு இப்போ நல்லா க்ளீனாக தொடச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா க்ளீனாக கொலினால தொடச்சாச்சு. ஒரு சின்ன டஸ்ட் கூட இல்லை. இப்போ வெளியே கொலின் போட்டு க்ளீனாக தொடச்சிடலாம். ஃப்ரிட்ஜுக்கு பேக் சைடு ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணிடலாம். இந்த கார்னர்லலாம் அழுக்கு நிறையா இருக்கும். அந்த இடத்துல பொறுமையாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜை நகர்த்தி வைக்கும்போது செவுத்தோரம் ஒட்டி நகர்த்தி வைக்கக்கூடாது. கொஞ்சம் இவ்வளோ இன்ச் கேப்பில் தான் நம்ம ஃப்ரிட்ஜை நகர்த்தி வைக்கணும். ஃப்ரிட்ஜில் ட்ரே ஷெல்ஃபில் பிரிஞ்சி இலையை இப்படி கார்னரில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு பேட் ஸ்மெல் வராது. இதே மாதிரி ஒவ்வொரு ஷெல்ஃப்லேயும் இந்த கார்னரில் பிரிஞ்சி இலையை போட்டு வச்சிடுங்க. அதே மாதிரி பேக்கிங் சோடாவில் துளசியோட காஞ்ச பூ சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ரெண்டு துளசி இலை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜோட கார்னரில் வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும், பேட் ஸ்மெல்லும் வராது. அதுக்கப்புறம் நம்ம வெளியூர் போகும்போது ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு போகிறது நமக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டீப் கிளீனிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சமையல் உன்வசம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.